மழை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும்னு அம்மா சொல்லியிருப்பாங்க. இடி இடிச்சா ஃபோன்லாம் எடுத்து வச்சுரு, ஃபோன்லாம் பேசாத யாருக்கூடையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது உண்மையாக இடி இடிக்கும் போது ஃபோன் யூஸ் பண்ணால் இடி ஃபோன் மேலே தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டேட்டா ஆஃப் பண்ணி வச்சா எதுவும் பிரச்சனை இல்லையா? அந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். அந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் தேடி நிறைய பேர் நிறைய இடத்துல தேடி இருப்பீங்க. உங்களுக்கு எந்த இடத்துலையும் கிடைச்சிருக்கலாம், கிடைக்காம போயிருக்கலாம். அப்படின்ற சில கொஷின்ஸோட இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் உங்கள் ஹிரி. வெல்கம் டு ஃபர்ஸ்ட் விசிட்டர். நான் உங்களை சில கொஷின்ஸ் கேட்குறேன். இந்த கொஷின்ஸ் வச்சு உங்களால் அசம்ஷன் பண்ண முடியும். இடி இடிக்கும் போது ஃபோன் யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு டவுட் இருந்திருக்கும். அதே டவுட் தான் எனக்கு இருந்துச்சு. இந்த டவுட்டுக்காக நான் என்ன பண்ணேன்னா, என்னென்னா நாம் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். ஃபோன் ஒரு சின்ன ஒரு ஆப்ஜெக்ட். இதே ஒரு பெரிய ஆப்ஜெக்டாக இருந்தால் ஒரு லேப்டாப் இல்லை கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறான் பிரச்சனை தான். ஏன்னா அது வந்து வெளியிலேருந்து கனெக்ட் ஆகிட்டு வருது. அதாவது ஒயர் மூலிமா, கரண்ட் மூலிமா தான் அது ஒர்க் ஆகிட்டு இருக்குது. அதனால் அதுக்கு கன்ஃபார்மாக அஃபெக்ட் இருக்கும். நீங்கள் ஒயர்லெஸ்ஸாக, அதாவது ஒயர் இல்லாமல் நீங்கள் ஒரு மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மொபைலுக்கு இடி தாக்கிற வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஒரு மொபைலை எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, அதாவது இடி இடிச்சிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது நான் அவுட்டில் வெளியே வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஹைட்டான பகுதியில் தான் வச்சுருந்தேன். அப்போ வந்து ஏதாவது மின்னல் இடி அது மேலே வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட், சின்ன டெஸ்ட் தான் பண்ணியிருந்தோம். இந்த டெஸ்ட்டில் ஒரு இடி கூட வரல, ஒரு மின்னல் கூட அந்த மேலே ஃபோன் மேலே இல்லை. நானும் இந்த ஃபோன்லேருந்து நிறைய டைம் அது கால் பண்ணிகிட்டே இருந்தேன். கால் பண்ணால் வருமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். பட் அப்படிலாம் இல்லை. நிறைய பேர் அது சும்மா கூட சொல்லியிருக்கலாம். மேபி அது வந்து டெலிஃபோன், அதாவது நம்ம பழைய காலத்துலலாம் டெலிஃபோன் யூஸ் பண்ணியிருப்போம். இந்த டெலிஃபோன் யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணுன்னா, இதுக்கு வந்து சிக்னல்ஸ் வந்து வெளியே ஒயர் மூலிமா தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒயர் மூலிமா சப்போஸ் வேறு இடத்துல எங்கேயாவது இடி விழுந்துருந்து அந்த இடி வந்து ஒயர் மூலிமா வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்காக தான் டெலிஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் நம்ம ஆளுங்க அப்படியே மாற்றி இப்போ மொபைல் யூஸ் பண்ணாவே பிரச்சனை அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்களோன்னு எனக்குள்ள ஒரு டவுட்டு. எனவே இருந்தாலையும் ஃபோன் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இடி இடிக்கும் போது ஃபோன் யூஸ் பண்ணுறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். பட் சில கொஷின்ஸ்லாம் இருக்குது. என்னென்னா, நிறைய ஸ்பேஸ் ஸ்டேஷன் அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நிறைய சிக்னல்ஸ்லாம் பாஸ் பண்ணிவிட்டோம், சென்ட் பண்ணிவிட்டோம், ரிசீவ் பண்ணிவிட்டு இருப்பாங்க. ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா கூட நிறைய சிக்னல்ஸ் ரிசீவ் பண்ணிவிட்டு இல்லை சென்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல இடி இடிக்கும் போது அவங்க அஃபெக்ட் ஆகுவாங்களா அப்படின்னு ஒரு சில டவுட் இருந்துச்சு. மழை பெய்யும் போதும் வானத்தில் பறந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு சிக்னல்ஸ்லாம் அனுப்புவாங்கல்ல, சிக்னல்ஸ் அனுப்பும்போது அதுக்கும் ஒரு ரேடியேஷன் இருக்கும். அந்த ரேடியேஷன்லாம் மின்னல் இழுத்து அந்த ஸ்டேஷனை அஃபெக்ட் பண்ணாதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. சரி, அதை கூட விட்டுருங்க, அது ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப தூரமாக இருக்குது, அதை நம்ம பார்த்ததில்ல. நம்ம வீட்டு பக்கத்தில் அங்கங்கே இருக்கிற டெலிஃபோன் டவர்ஸ் இருக்குல்ல, இந்த டவர்ஸில் இடி இறங்காதா? ஏன்னா நம்மளுக்கு சென்ட் பண்ணுற சிக்னல்ஸே அங்கேருந்து தான் சென்ட் பண்ணுது, ரிசீவ் பண்ணுறதும் அங்கேருந்து தான் ரிசீவ் பண்ணுது. அந்த இடத்துல இடி இறங்காதா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. நம்ம இடி இடிக்கிறது எப்படி ஃபீல் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு 90% வந்து அசம்ஷன் தான். அந்த இடத்துல ஒரு இடி இடிக்க போதுன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ப்ரீத் பண்ண ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த இடத்துல காற்றழுத்தம் ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ், அதாவது இந்த மாதிரி முடி வந்து வானத்தை நோக்கி கூஸ் பம்ப்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால், அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா அந்த அடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் அந்த இடத்துல இடி விழப்போகுது அர்த்தம்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எவ்வளோ பர்சன்டேஜ் உண்மைன்னு தெரியல. இதையும் நோட் பண்ணிக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு என்னைக்காவது இது மாதிரி நடந்திருக்கா, இல்லை இது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு டெஸ்ட் பண்ணிக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் எப்படி உங்களை ப்ரிகாஷன் பண்ணிக்கிறதுனா, யோகா மேட் இல்லை பெட் அந்த மாதிரி இருந்தால் அந்த இதில் சேஃபாக உட்காருங்க. சார்ஜில் ஃபோனை ப்ளக் பண்ணிவிட்டு ஃபோனில் ஹெட்ஃபோனை ப்ளக் பண்ணிட்டு அந்த மாதிரி உட்காந்துருக்கு ரொம்ப ரிஸ்க் தான். அதனால் சார்ஜ் இல்லாமல் நீங்கள் ஒயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணுறது பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் அதுக்கும் பயந்துட்டு இருக்காங்க. ஒயர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் அஃபெக்ட் கம்மி தான். இருந்தாலும் இடி இடிக்கும் போது நம்ம அதிகமாக மொபைல்ஸ் யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிப்போம். ஆனால் இடி வந்து மொபைல் அஃபெக்ட் பண்ணுறது ஒரு மித்து தான். இது வந்து 99%, அதாவது 100% சொல்லலாம். இது வந்து ஒரு புரளி தான் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கா தவிர இது வந்து உண்மை கிடையாது. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கலாம். அதனால் நீங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காம உங்கள் அம்மாவுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அம்மா தான் நிறைய பேர் திட்டுவாங்க, அப்பாவும் திட்டுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சால் ஒரு வேளை உங்களை திட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு குட்டி வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் வந்து பார்க்குற வரையும் until the bye from Hiri. Thank you for watching. Tata, bye bye.